வெல்கம் டு சைக்ளோன் சீரியஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஹேண்ட்ஸம் சிப்ளிங் சீரியஸோட 9th எபிசோடு தாங்க. போன எபிசோட நம்ம சுட்டி ஹீரோ பயங்கரமான வித்தையெல்லாம் காட்டி சாட்ட சங்கீதா ஒரே இடத்துலயே ஆடவும் முடியாம அசைய முடியாம உட்கார வச்சுட்டு மயக்கத்திலே இருந்த ஹீரோயினை குதிரையில தூக்கி போட்டுட்டு கிளம்பிடுவாரு. விடிஞ்சதுக்கு அப்புறமும் சாட்ட சங்கீதா ஹீரோ உட்கார வச்சுட்டு போன மாதிரியே இருக்க அவளுக்காகவே பிறந்த மாதிரி பாம்பு ஒண்ணு வந்திருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு இன்னைக்கான எபிசோட்ல பார்க்கலாம். பாம்பு சாட்ட சங்கீதாவை வாயை பொழந்துக்கிட்டு சீறி பாஞ்சு கடிக்க வர அந்த அம்மா தன்னோட மொத்த பவரையும் கொடுத்து ஜம்ப் பண்ணி கத்தி எடுத்து ஒரே வெட்டுதாங்க. பாம்பு தலை இல்லாம துடிச்சுக்கிட்டு இருக்கும். இதை முன்னாடியே செஞ்சிருந்தா நைட் ஃபுல்லா இப்படி சாமியார் மாதிரி உட்காந்துருக்க தேவையில்ல. அப்படியே கட் பண்ணி இப்போ ஹீரோயின் காட்டுறாங்க. ஹீரோயின் உட்காந்துருக்க ஹீரோ தெரியாதனமா மாட்டிக்கிட்ட மாதிரியே ஒரே பொசிஷன்லயே படுத்திருக்காரு. அப்ப ஹீரோயின் ஒரு அறை விட்டுட்டு சோ என்னையும் தூங்க வச்சுட்டு நீயும் தூங்கிட்டியான்னு கேக்குறாங்க. உடனே ஹீரோ ஒருத்தர் எனக்கு கனவுலயே முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறப்ப ஏன் என்ன எழுப்பி விட்ட அப்படின்னா நீ இப்ப எனக்கு முத்தம் கொடுக்குறியான்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினும் போடா லூசு பையலன்னுட்டு நான் மயக்கத்துல இருக்கும்போது என்ன பண்ணணும்னு கேக்குறாங்க. பெருசா ஒண்ணும் பண்ணல, தலையில இருந்து கால் வர அலசி ஆராய்ஞ்சேன், முக்கியமான இடத்தையும் சேர்த்துதான்னு சொல்றாரு. ஹீரோயினும் செல்லமா கோவப்பட நீ பொண்ணுதான்னு முன்னாடியே என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, அப்படி சொல்லி இருந்தா நான் உன் உடம்ப ஃபுல்லா செக் பண்ணிருக்க மாட்டேன்ல. இப்ப பாரு இனி நீ என்ன மட்டும் தான் மேரேஜ் பண்ணிக்க முடியும், எனக்கும் வேற வழியே இல்ல, உன்னதான் மேரேஜ் பண்ணிக்க வேண்டிய தலையெழுத்துன்னு கிண்டல் பண்றாரு. உடனே ஹீரோயினும் கத்தி எடுத்து ஹீரோ கழுத்து மேலேயே வைக்க என்ன பண்ண போற, என்ன கொல்ல போறியா, நான் சும்மா விளையாண்டேன்னு சொல்றாரு. இனிமே இப்படி விளையாடுற வேலை வச்சுக்காதன்னு ஹீரோயின் சொல்ல சரி நீ என்ன கொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கவான்னு கேக்குறாரு. அவங்களும் சரி சீக்கிரம் சொல்லுன்னு கேட்க உடனே ஹீரோ இந்த உலகத்துல உள்ள மனிதர்கள்ட்ட நான் சொன்னேன்னு ஒரு விஷயத்த சொல்லு, பெண்கள் யாரும் எவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்தாலும் அவங்கள மட்டும் காப்பாத்தவே வேண்டாம்னு சொல்லு, ஏன்னா நானும் ஒரு பொண்ணை ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாத்தினேன், ஆனா அவ இப்ப என் கழுத்திலேயே கத்தி வச்சுக்கிட்டு நிக்கிறா, அதனால பெண்கள் உங்ககிட்ட உதவின்னு கேட்டா மட்டும் அவங்கள விட்டு எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ அவ்வளவு தூரம் வேகமா ஓடிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது மத்தவங்களுக்கு நல்லதுன்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினும் உண்மைதான், நீ என்ன நிறைய டைம் காப்பாத்திருக்கிற, ஆனா நான் இப்ப என்னதான் பண்ணட்டும்னு சொல்லிக்கிட்டே அழுதுருவாங்க. ஹீரோயினை இதுவரைக்கும் நம்ம ஷார்ட் டெம்பரா தான் பாத்திருப்போம், ஆனா இப்ப வெளி உலகத்துக்கு தன்னை புலியா காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள எலியா தான் இருந்திருக்காங்க, அப்படியே குழந்தை மாதிரி. ஹீரோயின் அவங்க வாழ்க்கையில இழந்த ஒரு விஷயத்தை தேடி தான் இங்க வந்திருப்பாங்க. ஹீரோவுக்கு எப்படி ஒரு சோக கதை இருக்கோ அதே மாதிரியே தான் ஹீரோயினுக்கும் இருக்கும். அதை பத்தி அடுத்தடுத்து வர எபிசோட்ல பார்க்கலாம். இதனாலலாம் சீரியஸோட இன்ட்ரெஸ்ட் குறையாது மக்களே, ஏன்னா ஹீரோயினோட வாழ்க்கையில நடந்ததுதான் கொல்ல மாசா இருக்கும். ஹீரோயின் அழுதுட்டு இருக்கும் போதே அப்ப ஹீரோ சரி என்ன கொன்னாதான் உனக்கு கொஞ்சமாவது சந்தோஷம் கிடைக்கும்னா தாராளமா செய், உன் கையால சாவறது எனக்கு சந்தோஷம் தான், சோ நீ வருத்தப்படாத, ஆனா செய்யறத மட்டும் சத்தம் இல்லாம செய்யன்னு சொல்றாரு. அப்படியே ஹீரோயின் கத்திய ஓங்க நம்ம ஆளுக்கு கொலை நடுங்கி போயிடும். ஆனா ஹீரோயினும் கத்திய கீழே போட்டுட்டு ஓடிடுவாங்க. உடனே ஹீரோ போறதுதான் போற, என்ன ஃப்ரீ பண்ணிட்டு போன்னு சொல்லுவாரு. ஹீரோயின் கொஞ்ச தூரம் போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆனா ஹீரோ தன்னம்பிக்கை மட்டும் கைவிடாதடா கைப்புள்ளன்னு சொல்லிக்கிட்டே இங்க யாராவது இருக்கீங்களா, அப்படி யாராவது இருந்தா தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்கன்னு புலம்ப அப்ப யாரோ நடந்து வர சத்தம் மட்டும் கேட்கும். இவரால திரும்ப முடியாது, ஏன்னா தெரியாதனமா எடா கூடமா லாக் ஆகிட்டாரு. நடந்து வர்றது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தாங்க. வாமா வாமா சீக்கிரம் வாமா வந்து என்ன இந்த லாக்ல இருந்து ரிலீஸ் பண்ணி விடுமான்னு சொல்ல அதுக்கு அவங்க என் கூட ஒரு இடத்துக்கு வர முடியுமான்னு கேக்குறாங்க. உடனே ஹீரோ கண்டிப்பா நான் வரேன், ஆனா அதுக்கு முன்னாடி என்ன இந்த ப்ரெஷர் பாயிண்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணி விடு, அப்படி இல்லனா நீ என்ன முதுகுலியோ இல்ல தோல்லியோ தான் தூக்கிட்டு போகணும்னு சொல்றாரு. அவங்களும் சரின்னு ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு நான் கூட நீ ஏதோ சாதாரண ஏமாத்துக்காரன்னு நினைச்சேன், அதனாலதான் உன்னை அந்த பயங்கரமான இடத்துக்கு கூட்டிட்டு போக கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா நீ என்கிட்ட ரொம்ப நல்ல விதமா நடந்துகிட்டதுனால இப்போ உன்கிட்ட கேக்குறேன், அந்த இடம் ரொம்ப பயங்கரமா இருக்கும், நீ என் கூட வர பயப்பட மாட்டியேன்னு கேக்குறாங்க. பயமா எனக்கா, எந்த இடம்னு மட்டும் சொல்லு, உன்னை நான் அங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினும் குன்லூன் மலைன்னு ஆரம்பிக்க உடனே ஹீரோ பொல்லாத பள்ளத்தாக்குக்கா போகணும்னு கேக்குறாரு. உனக்கு எப்படி தெரியும்னு ஹீரோயின் கேட்க இவ என்ன கேக்குறா பாருங்க மக்களே, எனக்கு பொல்லாத பள்ளத்தாக்க பத்தி எப்படி தெரியுமா, எனக்கே அதை பத்தி தெரியலனா வேற யாருக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்க போகுது, சரி அதை விட எதுக்கு அங்க போக நினைக்கிறேன்னு கேட்க நான் ஒரு ஆளை தேடி போறேன்னு சொல்றாங்க. அது யாருன்னு கேட்க அவரை பத்தி உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாதா, நான் வளர்ந்ததே அங்கதான், அதனால அங்க இருக்கிற எல்லாத்தையும் எனக்கு நல்லா தெரியும், நீ பேரை மட்டும் சொல்லுன்னு கேட்க ஹீரோயின் உடனே அவங்களோட குடும்ப பெயரை சொல்றாங்க. அதாங்க உதயநிதி தயாநிதி இந்த மாதிரி லாஸ்ட் நேம் மட்டும் சொல்லி அவர் ரொம்ப ஃபேமஸ்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோ யாரு 10 கிரேட் வில்லன்ல மேட் லயன் ரத்த கண்ணனான்னு கேக்குறாரு. ஹீரோயின் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவர் அங்க இருக்காரான்னு கேட்க அதுக்கு ஹீரோ நல்ல வேலை நீ என்ன சந்திச்சது நல்லதா போச்சு, இல்லனா தேவையில்லாம நீ அங்க போக வேண்டியதா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்த வரைக்கும் அப்படி யாரும் அங்க இல்லன்னு சொல்றாரு. அப்படின்னா வேற எங்க போயிருப்பாருன்னு ஹீரோயின் புலம்ப மேபி அவர் செத்துருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அது எப்படி நீ சொல்றன்னு கேட்க
ஏன் இருக்கக்கூடாதா? இந்த உலகத்துல மனிதரா பிறந்தா இறப்புன்னு ஒண்ணு வந்து தானே தீரும். இவ்வளவு நாளா அவரை பத்தி ஒரு விஷயமும் தெரியலன்னா அவரு செத்து தானே போயிருக்கணும். அதனாலதான் அப்படி சொன்னேன்னு சொல்றாரு. ஹீரோயினும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே கீழே விழுந்து மயங்கிட அப்படியே அங்க கட் பண்ணி ஒரு ஹோட்டலுக்கு குதிரையில ஒருத்தன் வர்றதை காட்டுறாங்க. அப்ப கூட வியாபாரி ஒருத்தர் அவங்கிட்ட, நீங்க ரொம்ப களைப்பா இருப்பீங்க, அதனால இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்ல அவனும் அவரை தரைக்குறவா பேசாம ரொம்ப பணிவா பேசுறான். அது மட்டும் இல்லாம உங்களோட எல்லா பழத்தையும் நானே வாங்கிக்கிறேன், உள்ள எடுத்து வாங்கன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போறான். அப்ப பர்ஃபெக்ட் ஹீரோவும் இவன் பண்றதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அங்கதான் இருக்காரு. இவனும் டீ குடிச்சுக்கிட்டு பழத்தை எல்லாம் வாங்கிட்டு காசை கொடுத்து அவரை அனுப்பி வைக்கிறான். அது மட்டும் இல்லாம ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு பழம் ரொம்ப சுவையா இருக்கு, இன்னும் கூட விலையை அதிகமா சொல்லி கொடுங்கன்னு சொல்றான். அந்த கூட வியாபாரியும் ரொம்ப நன்றி தம்பி, நீங்க நீடோடி வாழணும்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறம் இவங்கிட்ட இருந்த பழத்தை எடுத்து நம்ம ஹீரோவுக்கு கொடுத்து சாப்பிட சொல்ல, பரவாயில்ல நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. இவ்வளவு பழத்தையும் ஏன் ஒருத்தனாலே சாப்பிட முடியாது, அதனாலதான் உங்களுக்கும் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவுக்கு ஒரு பழம் கொடுத்துட்டு 2 மொரட்டு பாடி கார்ட்ஸுக்கும் எடுத்து கொடுக்க, உன்னால சாப்பிட முடியலன்னா அப்புறம் ஏன் வாங்கணும்னு கேக்குறாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்ல, இந்த மாதிரி வியாபாரிங்க எல்லாம் தன் வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, இந்த பழத்தை எல்லாத்தையும் வித்தாதான் அவங்க வீட்டுக்கே போக முடியும், அது நைட் ஆனாலும் சரி அவங்க விற்காம போக மாட்டாங்க, ஏன்னா இதை வித்துட்டு போனாதான் அவங்க வீட்டுல உள்ளவங்க 2 வேளையாவது சாப்பாடு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றான். பாடி கார்ட்ஸ் 2 பேரும் நீ இப்படி பண்றதுனால உனக்கு என்ன கிடைக்கும்னு கேக்குறாங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், அதைத்தான் நான் செய்யறேன்னு சொல்லிட்டு பாடி கார்ட்ஸ் 2 பேருக்கும் பழத்தை எடுத்து கொடுக்கறான். அப்படியே கட் பண்ணி இப்ப 4 பேர் நடந்து வர்றதை காட்டுறாங்க. அப்ப ஹீரோ கிட்ட அவன் தான் பேரு சன்வாங்கன்னு அறிமுகப்படுத்திக்கிட்டு, உங்க பேரு என்ன, எங்கிருந்து வரீங்கன்னு கேக்குறான். அதுக்கு ஹீரோ, என் பேரு ஹுவா கியூ, நான் யூகுவா பேலஸ்ல இருந்து வரேன்னு சொல்றாரு. யூகுவா பேலஸா? அங்க வெறும் பெண்கள் மட்டும் தானே இருப்பாங்க, நீ என்கிட்ட பொய் சொல்றன்னு சொல்லிட்டு ஹீரோவை அடிக்க போறான். அப்புறம் ஹீரோ சண்டை போடுற விதத்தை பார்த்துட்டு அப்புறம் முட்டி போட்டுட்டு, என்ன மன்னிச்சிருங்க இளவரசே, நீங்க நிஜமாவே அங்கிருந்து தான் வரீங்களான்னு நான் தெரிஞ்சுக்க நினைச்சேன், அதான் இப்படி பண்ணுன்னு சொல்றான். அதுக்கு பாடி கார்ட்ஸ் 2 பேரும் அவனை சத்தம் போட ஹீரோ ஆனா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவனை தூக்கி விடுவாரு. உடனே அவன் என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு ஹீரோ ஜியாங் ஜாவியரை தேடி கண்டுபிடிச்சு அவனை கொல்றதுக்காக தான் வந்திருக்கோம்னு சொல்றாரு. நீங்க சொல்ற பேர்ல எனக்கு ஒருத்தனை தெரியும், அதனால பக்கத்துல இருக்கிற கோயில வெயிட் பண்ணுங்க, நான் அங்க இருக்கானான்னு பாத்துட்டு வந்து உங்களை கூப்பிட்டு போறேன்னு சொல்றான். ஹீரோவும் நன்றி சொல்லிட்டு வெயிட் பண்றேன்னு சொல்ல அவன் குதிரையில ஏறி கிளம்பிடுவான். பாடி கார்ட்ஸ்ல ஒரு பொண்ணு இவனை நம்பலாமான்னு கேட்க, அதுக்கு இன்னொரு பொண்ணு, இவன் பார்க்க நல்ல மாதிரி தான் இருக்கான், அதனால எதுக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்றாங்க. அப்படியே அங்க கட் பண்ணி இப்ப சுட்டி ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோயின் குதிரை மேலேயும் ஹீரோ நடந்தும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் ஜாவியர் ஏன் எதுவும் பேசாம வரன்னு கேட்க, நீ பேசாதப்ப நான் மட்டும் ஏன் பேசணும்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினும், நீ என்கிட்ட ஏதாவது கேட்க வேண்டி இருந்தா கேளுன்னு சொல்ல, உங்க அப்பாவை தேடி போற பயணத்துல இனிமே எங்க போகலாம்னு இருக்குன்னு கேட்டுட்டு, உங்க அப்பா உன்னை எத்தனை வயசுல விட்டுட்டு பிரிஞ்சு போனாருன்னு கேக்குறாரு. மேடுலைன் எங்க அப்பா தான் உனக்கு யாரு சொன்னதுன்னு கேட்க, நான் தான் சொல்றேன், ஏன்னா நீ ஃபீல் பண்றதையும் உன்னோட பேருக்கு பின்னாடி இருக்கிற அடைமொழியையும் வச்சுதான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. நீ சொல்றது உண்மைதான் ஹீரோயின் சொல்ல அப்படியே 2 பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. கடைசியா ஹீரோயின் கிட்ட ஹீரோ, இனிமே நீ உனக்கான பாதையை உருவாக்கிக்கணும், நான் இனிமே அப்படியே கிளம்புறேன்னு சொல்ல, அப்ப நீ என் கூட வர மாட்டியான்னு ஹீரோயின் சோகமா கேக்குறாங்க. உடனே ஹீரோ, எனக்குன்னு சில வேலைகள்லாம் இருக்கு, அது மட்டும் இல்லாம நீ ஒரு பொண்ணா இருக்கிறதுனால நாம 2 பேரும் சேர்ந்து டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நீ ரொம்ப சோர்வா இருக்கிற, அதனால என் குதிரையை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் நடந்து போக ஹீரோயின் குதிரையில இருந்து கீழே இறங்கி, எனக்கு யாரோட தயவும் தேவையில்லை, நீ உன் குதிரையை எடுத்துக்கிட்டு போன்னு சொல்றாங்க. நல்லதா போச்சு, நானே எப்படிடா கேட்கலாம்னு இருந்தேன், நீனே சொல்லிட்ட, முட்டைக்கோசு வா போலான்னு சொல்லி அது மேல ஏறி கிளம்பிடுறாரு. எனக்கு ஒன்னும் உன் உதவி தேவையில்லை, என்ன பாத்துக்க எனக்கே தெரியும், நான் செத்தா கூட திரும்பி என்ன பார்க்க வரக்கூடாதுன்னு சத்தமா சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. ஏன்னா ஒரே நம்பிக்கையா இருந்த அப்பாவும் இல்ல, ஹீரோவும் இப்படி விட்டுட்டு போனதுனால அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே உட்காந்துக்குவாங்க. ஹீரோ கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் மழை வந்ததுனால ஹீரோயினுக்கு என்னாச்சோ ஏதாச்சும்னு நினைச்சு திரும்பவும் அங்க வந்துருவாரு. அங்க ஹீரோயின் ஒரே இடத்துலயே உட்கார்ந்துருக்க இவரு போய் அவங்கள திட்டிட்டு தூக்கிக்குவாரு. அப்படியே அங்க சீனா கட் பண்ணா பர்ஃபெக்ட் ஹீரோ வெயிட் பண்ற கோயிலுக்கு சன்வாங் வந்து ஜியாங் ஜாவியர் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு. அவன் ஒரு பொண்ணை கடத்திக்கிட்டு போய் ஒரு மோசமான இடத்துல மறைஞ்சிருக்கிறான், ஆனா அவன் தான் நீங்க தேடுற ஜியாங் ஜாவியர்னு தெரியலன்னு சொல்ல, அதுக்கு ஹீரோவும், நான் தேடிட்டு இருக்கிறவன் இவ்வளவு மோசமானவனா தான் இருக்கணும், அதனால வாங்க போகலாம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஹீரோவும் அவங்க டீம் அங்க போனதும் ஈகுவா பேலஸ்ல இருந்து இளவரசி அனுப்புனதா சொல்லி இன்னும் 4 பேர் வந்திருக்காங்க. அப்ப சன்வாங் ஹீரோ கிட்ட என்ன சொல்றான்னா, நாம 2 பேர் மட்டும் உள்ள போகலாம், மத்தவங்க எல்லாம் ஜியாங் ஜாவியர் தப்பிச்சு ஓடாம இருக்க இந்த வீட்டை சுத்தி இருக்கட்டும்னு சொல்றான். ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு 2 பேரும் உள்ள போனா சன்வாங்
வந்து ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடறான். அதுக்கப்புறம் இன்னும் 4 பேர் வரானுங்க. அப்ப சன்வாங் மத்தவங்க கிட்ட ஹீரோவா பார்த்து இவன் ஒரு மோசமான கொலைகாரன், வாங்க எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு திரும்பவும் ஹீரோ கூட சண்டை போட ஹீரோ அவர் கையில கத்தியே இல்லாம வெறும் விசிறிய வச்சே வெளுத்து வாங்குவாரு. அந்த சண்டையில சன்வாங்கோட ஸ்வாடு ஹீரோவோட கைக்கு வந்துடும். அந்த ஸ்வாட பார்த்துட்டு இது டூ யூ ஸ்வாடா அப்படின்னா இது ரொம்ப நல்ல ஸ்வாடாச்சுன்னு சொல்ல அதுக்கு சன்வாங்கும் இன்னமும் ஏன் வெயிட் பண்ற, உனக்கு எங்களை என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணுன்னு சொல்றான். உடனே ஹீரோவும் நான் யூகுவா பேலஸ் விட்டு வெளியே வந்ததுல இருந்தே இப்பதான் ஒரு நல்ல மனுஷனை பாக்குறேன், ஆனா நீ ஏன் என்ன கொல்ல ட்ரை பண்றன்னு கேட்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல்ல சில பேரை எந்த காரணமும் இல்லாம கொண்டுட்டு வந்தீங்களே ஞாபகம் இருக்கா இல்லையா, அவங்களால உங்களை எதிர்க்க முடியாம உயிரை விட்டுட்டாங்க, லீலு பிரதர்ஸ கொன்னதுக்கு தான் இப்ப பழிவாங்க வந்திருக்கோம்னு சொல்றான். அதாங்க முன்னாடி ஒரு ஹோட்டல்ல தங்கி இருந்தப்ப பாடி கார்ட்ஸ் 2 பேரும் ஹீரோவை கூட கேட்காம சில கொள்ளக்காரங்களை கொன்னாங்கல்ல, அதத்தான் சொல்றான். உடனே ஹீரோ இருந்த இடத்துல இருந்தே அவனோட ஸ்வாட அவன் வரையிலேயே சொருகிடுவாரு. இதை பார்த்துட்டு இருந்த சுத்தி இருந்தவன்லாம் பயந்து நடுங்கிட்டு நிப்பானுங்க. ஹீரோவும் சன்வாங்கிட்ட நீ இப்ப போகலாம்னு சொல்ல அதுக்கு அவனும் இதுக்கு என்ன அர்த்தம்னு கேக்குறான். ஹீரோவும் அந்த லீலு பிரதர்ஸ கொன்னதுக்கான காரணத்தை உன்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. இப்ப வேணும்னா நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனா இனி வேற அப்பாவி மக்களை யாரையாவது கொன்னா அப்பவும் நான் வந்து நின்னு சாவுற வர சண்டை செய்வேன்னு சொல்றான். அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிடுறான். அப்படியே அங்க கட் பண்ணி இப்ப சுட்டி ஹீரோவையும் ஹீரோயினையும் காட்டுறாங்க. ஹீரோயின் கண்ணு முழிச்ச உடனே நாம எங்க இருக்கோம் எத்தனை நாளா இருக்கோம்னு ஹீரோ கிட்ட கேக்குறாங்க. மழையில நனைஞ்சு உனக்கு ரொம்ப முடியாம போச்சு, அதனாலதான் 2 நாளா இங்க இருக்கோம்னு சொல்றாரு. அப்ப ஹீரோயினும் ட்ரெஸ் சேஞ்ச் ஆகி இருக்கிறத பார்த்துட்டு யாரு இதை சேஞ்ச் பண்ணணும்னு கேட்க அதுக்கு ஹீரோவும் நான் தான் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்றாரு. அப்ப ஹீரோயினும் கோவப்பட்டு போர்வை இழுத்து மூடிக்குவாங்க. ஆனா உண்மையாவே ஹீரோயினோட ட்ரெஸ்ஸ அங்க வேலை பார்த்த ஒரு அம்மா தான் சேஞ்ச் பண்ணிருப்பாங்க. அப்புறம் ஹீரோ கசாயம் எடுத்து வந்து ஹீரோயினுக்கு கொடுத்து குடிக்க சொல்லுவாரு. அவங்க அதை மோந்து பார்த்துட்டு இது என்ன இவ்வளவு மோசமா வாட அடிக்குதுன்னு சொல்றாங்க. உடனே ஹீரோவும் அது அப்படிதான், ஆனா உடம்பு சரியாகிடும், நானே பார்த்து ரெடி பண்ணுதுன்னு சொல்ல நீ எப்படி இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கன்னு கேக்குறாங்க. இப்ப அதுதான் ரொம்ப முக்கியமா, கேள்வி கேட்காம குடிக்கிறியா இல்ல நானே வாய்க்குள்ள ஊத்தி விடவான்னு கேக்குறாரு. அப்ப ஹீரோயினும் என்ன இப்ப பாத்துக்கிற மாதிரியே எப்போதும் பாத்துக்குவியான்னு கேக்குறாங்க. ஹீரோ சரின்னு உடனே ஹீரோயினோட முகத்தை பார்க்கணுமே சந்தோஷத்திலே செவந்துரும். அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட என்னோட ஷூஸ் எங்கன்னு கேக்குறாங்க. நீ ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தப்ப உன்ன பாப்பனா இல்ல உன் ஷூஸ பாப்பனா, அது எங்க விழுந்துருச்சோ, ஆனா உனக்கு புது ஷூ வாங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாரு. உடனே ஹீரோயினும் பதறி போய் வா அந்த ஷூஸ போய் தேடுவோம், ஏன்னா அதுல தான் ஒரு முக்கியமான பொருளை மறைச்சு வச்சிருக்கேன், அதுக்காக தான் பலமுறை என் உயிரை கொடுத்து போராடி இருக்கேன்னு சொல்றாங்க. உடனே ஹீரோ நீ தானே அது வாங்கிட்ட இல்லன்னு சொன்ன, அப்புறம் இப்ப ரொம்ப ஃபீல் பண்றேன்னு கேக்குறாரு. நான் வாங்கிட்ட பொய் சொன்னேன்னு சொல்றாங்க. ஹீரோவும் இப்ப பாரு நீ பொய் சொன்னதுனால நாம 2 பேரும் ஏமாந்துட்டோம், இனி அதை எங்க போய் தேடுறதுன்னு சொல்றாரு. ஹீரோயினும் ரொம்ப ஃபீல் பண்ண அதுக்கு ஹீரோ அது வெறும் பேப்பர் தானே ஓனா போகட்டும் விடு, எனக்கு நீ நல்லா இருந்தா போதும்னு சொல்றாரு. உடனே ஹீரோயினும் அது பேப்பர் தானே உனக்கு எப்படி தெரியும்னு கேட்க நீ அந்த புதையல் மேப்பை உன் சூழ தான் வச்சிருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினும் வாங்கிட்ட இருந்து எதையும் மறைச்சு வைக்க முடியல, ரொம்ப புத்திசாலியா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மேப்பை நீனே வச்சுக்கோன்னு சொல்றாங்க. உயிரை விட மேல நினைச்ச அந்த புதையல் மேப்பை எனக்கு விட்டு கொடுக்குறியா, நல்லா யோசிச்சுக்கோ, அப்புறம் நான் திருப்பி தரமாட்டேன்னு சொல்ல அது பரவாயில்ல, என் மேல அக்கறை உள்ள ஒருத்தர்கிட்ட தானே இருக்கு, அது மட்டும் இல்லாம மத்தவங்கள மாதிரி நீ இல்லன்னு சொல்றாங்க. இப்ப ஹீரோ மேல ஹீரோயின் ரொம்ப லவ்ல விழுந்துட்டாங்க, அதனாலதான் ஹீரோ மேல ரொம்ப நம்பிக்கையோட பேசுறாங்க. ஹீரோவுக்கே ஒரே பெரிய ஆச்சரியம், என்னடா அவ இப்படி மாறிட்டாளேன்னு. அதுக்கப்புறம் ஹீரோ குதிரையை கழுவிட்டுக்கிட்டே ஹீரோயினை நினைச்சு நாம எங்க காதல்ல விழுந்துருமோன்னு பயமா இருக்கு, அவ உடம்பு சரியான உடனே அவளை விட்டு ஓடியே போயிடணும்னு இவரு பாட்டுக்கு குதிரை கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. அப்ப சாட்ட சங்கீதா அனுப்பி ஆளுங்க ஹீரோவும் ஹீரோயினும் தங்கி இருக்கிற ஹோட்டலுக்கு வந்து ஹீரோயினை எப்படியா தேடி கண்டுபிடிச்சிடணும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அத காதுல வாங்கின ஹீரோ இங்கிருந்து தப்பிச்சு போக குதிரையோட கலரை மாத்திரம்னு முடிவு பண்ணி பக்கத்துல இருந்த அழுக்கு தண்ணி எடுத்து குதிரை மேல ஊத்தி குதிரையோட கலரை மாத்திட்டு சத்தம் போடாம யாருக்கும் தெரியாம ஹீரோயின் இருக்கிற ரூமுக்கு போறாரு. அங்க போய் ஹீரோயின் கிட்ட மேட்டரை சொல்லிட்டு இருக்கும் போதே கீழே சாட்ட சங்கீதாவோட சத்தம் கேட்கும். இப்ப தப்பிக்க வழியே இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஹீரோவை கூட்டிட்டு ஜன்னல் பக்கமா போக ஹீரோ அவங்கள தடுத்துட்டு அப்படியெல்லாம் போனா சாட்ட சங்கீதா நம்மள ஈஸியா கண்டுபிடிச்சிருவான்னு சொல்ல அப்ப ஹீரோயினும் இப்ப என்ன பண்றதுன்னு புலம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹீரோவும் ஹீரோயினும் சாட்ட சங்கீதா கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையான்னு நாளைக்கு வந்து பார்க்கலாம். தேங்க்யூ.